आत्मनमस्कार सिद्ध समाज स्थापन ஞான அவருக்கு ஆத்ம நமஸ்காரம். எல்லாருக்கும் ஆத்ம நமஸ்காரம். வணக்கம். அதாவது நம்ம பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்து சொல்கிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க ஜபம் நம்ம எந்த நேரத்தில் பண்ணணும். ஆனால் சாமி பிரம்ம முகூர்த்தம் காலையில் 3 மணிலாம் 6 மணிக்கு சொல்லி 5:20 கொடுத்துருக்காரு அஷ்டம் டைம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஜபம் பண்ணும்போது பலம் ஜாஸ்தி. பலன் எப்படி ஜாஸ்தின்னு சொல்கிறீங்களா? பலம் எப்படி ஜாஸ்தின்னு கேட்குறீங்கன்னா, பழம் நமக்கு இப்போது ஒரு நெல் போடுறான்னா கரெக்டாக அந்த நேரத்தில் போட்டானா நம்ம கரெக்டாக நல்லா வரும். அது மாதிரி முன்னாடி போட்டால் ஒரு மாதம் சரி வராது, லேட்டாக ஒரு மாதம் போட்டால் வராது. அந்த டைமு கரெக்டாக போட்டானா எப்படி நல்லா இருக்கும், அது மாதிரி பவர் ஜாஸ்தியாக இருக்கும், பலன் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் 3 மணிலாவும் 5:20 வரை காலையில் ஜெபம். 12 to 2:20 சாமி வச்சுருக்காரு. 12 to 2:20 சாயந்தரம் 6 to 7 சாமி ரொம்ப முக்கியம். குழந்தைங்கள் வீட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக கம்பல்சரியாக உட்கார வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு 6 to 7 ஜெபத்துக்கு. இந்த ஜெபம் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி 7:30 to 9:50 கொடுத்திருக்காரு. இதெல்லாம் அவர் முகூர்த்த டைம் தான் கொடுத்திருக்கிறாரு. அது உதாரணம் நம்ம வேறு சித்தருங்க என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். ஒரு மகாபெரும் சித்தர், அவர் சிவஸ்வரூபம் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, காலையில் 3 மணிலாம் 5:20 நீங்கள் ஜெபம் பண்ணினீங்கன்னா மத்தியானம் 75 நாளைக்கு பண்ணுற ஜெப பலன். 75 நாள் நம்ம மத்தியானம் ஜெபம் பண்ணிட்டா என்ன இருக்கும், அந்த ஒரு ஜெபத்துக்கு காலை ஜெபத்துக்கு செய்யலான்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஐயா எனக்கு டைம் பத்தலை, எனக்கு டைம் நிறையா வேணும், அப்புறம் நீ 24 மணி நேரம் உட்காரலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி ஆனால் அது மாதிரி தொழில் செய்கிறா, வேலை செய்கிறா, ஆஃபீஸுக்கு போகிறோன்னா நம்ம கண்டிப்பாக காலை ஜெபம் எடுக்கணும். காலையில் நம்ம நைட்டு 10 மணி ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு படுத்துட்டு காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சிக்கிறாங்க. அப்போ நமக்கு 11 படிச்சுட்டு காலையில் 3 மணிக்கு காலை ஜெபத்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். மத்தியானம் எடுக்க முடியலன்னா சாயந்தரம் எடுத்துக்கலாம். அதனால அதே மாதிரி டைம், இந்த டைம் கிடச்சி கேப்பில் டைம் கிடச்சா கூட உட்காந்து செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த முகூர்த்த நேரத்தில் செய்யும்போது பலன் ஜாஸ்தி. அந்த பலன் சூரியன் இப்போ காலையில் வந்தால் எப்படி இருக்கும், சூரிய கிரணம் அதாவது உட்காந்தா உடம்புக்கு நல்லா தான் சொல்கிறாங்க. காலை இளம் சூரியன் தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அதே மத்தியானம் போய் உட்காந்துட்டேன்னா என்ன எப்படி ஆகும், அந்த பழம் வேற இந்த பழம் வேற வரும். அதே மாதிரி ஜெபம் அப்பா சொல்கிற நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ணும்போது நமக்கு அந்த முகூர்த்த நேரம் செய்யும்போது நமக்கு நல்லா பலன் ஜாஸ்தி கிடைக்கும், அனுபவம் நிறையா வந்துடும். அதே மாதிரி அதனால நாம் கண்டிப்பாக அந்த டைம் ஃபாலோ பண்ணணும்.